சுரேந்தர் போலா என்பவர் சில வருடங்களுக்கு முன்னாடி காசி விஸ்வநாதர் ட்ரெயின்ல போறாரு. அவரு நைட்டு தூங்கி காலையில கண் விழிக்கும் போது அவருடைய பெல்ட்ல இருந்த 1,00,000 ரூபாயும் காணாமல் போகுது. இத தேசிய குறைதீர் ஆணையத்தினிடம் புகார் அளிக்கிறார். நேஷனல் கிரீவன்ஸ் ரெட்ரஸல் கமிஷனிடம். அவர்கள் ரயில்வேக்கு 1,00,000 ரூபாய் இழப்பாக சுரேந்தர் போலாவிற்கு தர வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறார்கள். இதை அறிந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் எடுத்துட்டு போகுது. சுப்ரீம் கோர்ட் 2 நாள் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல பயணிகள் எந்த பொருளை தொலைச்சாலும், திருடு போனாலும் அதற்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட் பொறுப்பாகாது. இது ரயில்வேக்கு ஒரு குறைபாடும் அல்ல அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால மக்களே, நீங்கள் உங்கள் பொருளை நீங்கள் தான் பாதுகாப்பாக எடுத்து செல்ல வேண்டும்.